பேக்கரி பிசினஸ் தொடங்கணும்னு எப்படி உங்களுக்கு ஒரு அந்த ஐடியா வந்துச்சு? ஆக்சுவலாக பேக்கரி பிஸ்னஸ் நான் பண்ணலை. அப்பா தான் வந்து 1980s வந்து ஃபர்ஸ்ட் அவங்க கிராமங்கள் எங்கள் வந்து பியூர் விவசாய குடும்பம் தான். எங்கள் தாத்தா வந்து மலேசியாவில் வந்து வேலை பார்த்து அங்கேருந்து சம்பாரிச்சு கொடுத்து தான் எங்கள் அப்பா அம்மா இருக்கிறலாம் படிக்க வச்சாங்க. அப்போ எங்கள் அப்பாவும் வந்து ஒரு விவசாயம் தான். அவர் வந்து ஒரு 10th முடிச்சுட்டே வந்து ஊரில் விவசாயம் தான் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போ ராம்நாட்டுக்கு வந்து அப்பப்போ வருவாங்க. எங்கள் ஊர் வந்து ராம்நாட்லேருந்து ஒரு 30 கிலோமீட்டர்ஸ், நயினார்கோவில் பக்கத்தில் ஒரு ஊர், கீரம்பாண்டின்னு ஒரு ஊர். அப்போ அந்த ஊரில் இருந்து இங்கே வந்து டெய்லி வந்து இந்த மிளகா போட, நெல் போட வரும்போது இங்கே உள்ள மார்க்கெட்டை பார்க்கும்போது என்ன இந்த ஊரில் இவ்வளோ வருவாய் இருக்கே, அப்போ இங்கே நம்ம ஏதாச்சும் பண்ணணுமேன்னு சொல்லிட்டு அவங்க இங்கே வந்து ஃபர்ஸ்ட் ஒரு மளிகை கடைகளில் வேலை பார்க்குறாங்க. அப்போ மளிகை கடையில் வேலை பார்க்கும்போது அப்போ நம்ம ஒரு வேலைக்காரனா இருந்தால் நம்ம ஒரு பணக்காரன் ஆக முடியாது, அந்த அர்ஜு தான். அப்போ அவங்க அந்த ஒரு வெறியை பார்க்கும்போது எய்த்தாப்புல ஒரு பேக்கரியை பார்க்குறாங்க. அது ஒரு பேக்கரியில் எப்பயுமே டீ சாப்பிட்றாங்க, அப்போ கேக் சாப்பிட்றாங்க. அப்போ இது ஒரு நல்ல பிஸ்னஸாக இருக்கே,